Hi viewers, this is Nayagi's recipes and tips. இன்னைக்கு நாங்க சண்டே வந்து இன்னைக்கு வஞ்சரம் பாறை வாங்கிட்டு வந்தோம். சோ இன்னைக்கு வஞ்சரம் பாறை fish fry எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் எங்க வீட்டு ஸ்டைல்ல. ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்துல காரத்துக்கு ஏத்த மாதிரி மிளகாய்த்தூள், இது வீட்லயே அரைச்ச மிளகாய்த்தூள், தனியாத்தூள், garam masala, மஞ்சள் தூள், மிளகு தூள், எல்லா தூளும் மிக்ஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் உப்பு, கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன், நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மீன் ஜாஸ்தி இருக்கிறதுனால நான் கலர் எந்த கலர் பவுடரும் யூஸ் பண்ணல. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டாச்சு. ஸோ ஒரு முட்டை மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை ஒன்று போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் ஒரு அரை லெமன் நல்லா பிழிஞ்சு விட்டுனோம்னா மீன் நல்லா சீக்கிரம் வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்றா அப்ளை பண்ணிக்கலாம். மசாலா நல்லா எல்லாம் போட்டாச்சு. நல்லா போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊட்டும். நம்ம தோசை தவாவில் எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஸோ தோசை தவா பற்ற வச்சுருக்கேன். ஃப்ரை பண்ணி எடுக்கலாம் வாங்க. தோசை தவா காஞ்சிருச்சு. எண்ணெய் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அது திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கமும் ஒரு 3 to 5 நிமிஷம் விடலாம். லெமன் ஜூஸ் போட்டிருக்கிறதுனால ஃபிஷ்ஷு சீக்கிரமாக வெந்துடும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது நறுக்கி வச்ச கருவேப்பிலை இது மேலே சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி கருவேப்பிலை போடும்போது ஒரு வாசனை, மீன் வாசனை இன்னும் ரொம்ப நல்லா வரும். ஸோ இதை எடுத்து பிளேட்டிங் பண்ணுறது பார்க்கலாம். ஃபிஷ் ஃப்ரை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.